நம்ம இன்றைக்கி ப்ரான் வாஷ்டு வாட்டர் தான் அதுக்கு ஊற்றுறோம் ஃபிஷ்ஷஸ்க்கு. ஊற்றுன உடனே அவங்க எப்படி இன்டேக் எடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாத்தையும் ஊற்றிருப்பேன். அந்த குட்டி குட்டியான பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு உடனே வருவாங்க. இங்கே பாருங்கள், வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கண்டினியூவாக வந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் ஃபுட்டு கொடுக்க தான் வந்து க்ரோத்தும் நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட இருக்கும். அதனால தான் நம்ம சேஞ்ச் பண்ணி ஃபுட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ கண்டினியூவாக அந்த இதை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பெட்ஸை பற்றி போகிற எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தேங்க்ஸ்.